Hello viewers, நாம் இப்போ பார்க்க பார்த்து ஸ்கார்பியோ கிராங்க் ஆகுது ஆனால் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. எந்த காரணம் கொண்டும் பேனிக் ஆகாதீங்க. அதே சமயத்தில் எந்த காரணம் இந்த பார்ட்ஸ்லாம் ரீப்ளேஸ் பண்ணாதீங்க. இந்த பார்ட்ஸும் இல்லை வேறு சில பார்ட்ஸை ரீப்ளேஸ் பண்ணாதீங்க. வெரி எக்ஸ்பென்சிவ். அகைன் எந்த காரணத்துக்கு ஒன்றும் இந்த பார்ட்ஸில் வந்து சர்வீஸ் பண்ண கொடுக்காதீங்க. சர்வீஸ் பண்ண கொடுத்தீங்கன்னா இதோட ஒரிஜினாலிட்டி போயிடும். உங்களுடைய ஒரிஜினல் வெஹிக்கிளுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடும். அதனால் எந்த காரணத்துக்கும் சர்வீஸ் பண்ணாதீங்க. அப்போ என்ன பண்ணணும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Problem is vehicle is cranking but no start. This is the problem. நம்மளுடைய ஸ்கார்பியோ டயக்னோஸ்டிக்கில் இந்த வண்டி கிராங்க் ஆக ஸ்டார்ட் ஆகாதன காரணம் இந்த காரோட ஈஸியும் இம்மோபிளைஸும் லாக் மோடில் இருக்குங்கிறத கன்க்ளூட் பண்ணிடணும். அது எங்கிருந்து நம்ம இந்த கன்க்ளூஷன் வந்தோம் அப்படின்னா, இந்த வண்டியோட இம்மோபிளைசரில் இந்த டிடிசி கோட் ப்ரெசண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட இசிஎம்மில் இந்த டிடிசி கோட்ஸ் ப்ரெசன்ஸ் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வச்சு தான் நாம் கன்க்ளூட் பண்ணினோம் இந்த வண்டி கிராங்க் ஆகுது ஸ்டார்ட் ஆகாதுன்னு காரணம் இந்த இசிஎம் இம்மோவும் லாக் மோடில் இருக்குங்க அப்படின்னா. ஸோ இந்த இசிஎம் இம்மோவும் நீங்கள் ரிசால்வ் பண்ணணும். லாக் மோடை ரிசால்வ் பண்ணால் நீங்கள் அதுக்காக பார்ட்லாம் சேஞ்ச் பண்ணக்கூடாது, பார்ட் சர்வீஸ்லாம் பண்ணக்கூடாது. அதனுடைய இந்த மஹேந்திராவுடைய கர்டா ஐஸ் மாட்டை அந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக் டூலை வச்சு நம்ம ப்ரோக்ராம் பண்ணினா இது ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ இப்படி தான் இதை நான் ரிலீஸ் பண்ணினேன். ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. So now we are going to crank it. We CHENNAI CAR-TECH are automotive electronic professionals' expertise in testing your car with advanced and latest testing tools and fix the problems. Our specialty is servicing multiband premium cars like Mercedes-Benz, BMW, Audi, Volkswagen, Skoda, etc. Want to know about our services? Call us at the number in screen, WhatsApp or email. வணக்கம் மக்களே, கார் மெக்கானிக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இப்பொழுது உள்ள மாடல் கார்கள் மற்றும் வர இருக்கின்ற மாடல் கார்களை எப்படி ரிப்பேர் செய்வது என்பதில் குழப்பமாயிருக்கீங்களா? கவலை வேண்டாம், உங்களுக்காகவே சென்னை கார்-டெக் நாங்க 3 விதமான ஸ்கேனிங் பயிற்சியை நடத்தி வருகிறோம். கார் ஸ்கேனர், ப்ரொஃபஷனல் கார் ஸ்கேனர், எக்ஸ்பர்ட் கார் ஸ்கேனர். நீங்கள் கார் மெக்கானிக்காவோ இல்லை ஏசி மெக்கானிக்காவோ இல்லை எலக்ட்ரிஷியனாவோ இருக்கலாம். கவலை வேண்டாம், உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் டெக்னாலஜிகளை சொல்லித் தருகிறோம். சென்னை கார்-டெக். மேலும் தகவலுக்கு உடனே போனுங்க, டயல் பண்ணுங்க 9840633265. இது லிமிடெட் பீரியட் என்பதால் முன்பதிவு செய்வோருக்கே முன்னுரிமை அளிக்கப்படும்.